Maverick 440. ஸோ ஹேர்லி டேவிட்சனும் ஹீரோவும் பார்த்தீங்க அப்படின்னா கொலாபரேஷன் பண்ணி ஹேர்லி டேவிட்சன் X440 அப்படிங்கிற ஒரு மோட்டார் சைக்கிளை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஹீரோ தனியாக Maverick 440 அப்படிங்கிற ஒரு மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் இந்த வண்டியோட இன்ஜின் தான். ஸோ ஒரு 440 சிசியில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிள் 27 பிஹெச்பி பவரையும் 36 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி நெகட்டிவ் எல்சிடி டிஸ்பிளே, ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன், 10x10 நேவிகேஷன், கால், எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் ஆட் பண்ணியிருக்காங்க. இது போக ஸ்லிப்பர் கிளச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் அவைலபிள் இருக்குது. மொத்தம் 3 விதமான வேரியண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி அவைலபிள் இருக்குது. பேஸ் வேரியண்ட்டோட எக்ஸோரூம் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 1,99,000 பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் இந்த வண்டியோடைய ரைடிங் பொசிஷன் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக, அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. ஹெட்லைட்டு, இண்டிகேட்டர்ஸு, டெய்ல் லேம்ப் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல் வந்து ஒரு எல்இடி செட்டப்பில் வருது.